ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கன்னியாகுமரி சமையல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப டேஸ்டியான சாம்பார் தாங்க. சாம்பார்னால் யாருக்கு தான் பிடிக்காது? மோஸ்ட்டாக கல்யாண வீட்டுக்கு போனாலே எல்லோரும் விரும்பி கேட்குறது சாம்பார் தாங்க. அந்த ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் கடாயில் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் எண்ணெயில் போட்டு எல்லா வெஜிடபிள்ஸையும் வதக்கிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் தெளிச்சுட்டு கடாயை மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே குக் ஆகிட்டு இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா மசாலாஸையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நான் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் பவுடர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமாட்டு காய்கறியெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கு அப்புறமாட்டு நான் 2 கப் துவரம் பருப்பை வாஷ் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கேன். 5 விசில் வர மாதிரி அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். பருப்பு நல்லா வெந்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சாம்பார் ரெசிபிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஆட் பண்ணியாச்சு. வெஜிடபிள்ஸ் பருப்பு எல்லாம் சேர்த்து வர மாதிரி வதக்கிக்கோங்க. சாம்பார் கொஞ்சம் கெட்டி ஆகிட்டுனா கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பாரை நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். ஒரு 5 மினிட்ஸாவது சாம்பார் நல்லா கொதித்து வரட்டும். இந்த டைமில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ அந்த புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் நல்லா கொதித்து வருது. இப்போ கொஞ்சோண்டு மல்லிக்கீரை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சாம்பார் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த டைமில் நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் ரிப்ளை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கன்னியாகுமரி சேனல்.